ஹாய், வெல்கம் டு சிபிஸ் மேஜிக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கை தோசை. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை. இது த்ரோட் இன்ஃபெக்ஷன், இருமல், சளி எல்லாத்தையும் வந்து சீக்கிரமே போக்கக்கூடிய ஒரு கீரை. இதான் முருங்கை கீரை. செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கை கீரை, தோசை மாவு, சீரகம், மிளகு. ஒரு மிக்சியில் முருங்கையை எடுத்துக்கிட்டு அதில் சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த முருங்கை வந்து ஈஸியாக சளியை வந்து உடனே போக்கக்கூடியது. இனிமேல் மழை காலம், பனிக்காலம் வருது. ஸோ இந்த தோசையை நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அரைச்ச பேஸ்ட்டை தோசை மாவோடு நல்லா கலந்துக்கங்க. ஒரு தோசைக்கல்லில் தோசையை ஊற்றி 2 சைடும் பரட்டி போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான முருங்கை தோசை தயார்.